Hello friends, welcome to Fusion and Style. இன்னைக்கு நாம பார்க்க போற ரெசிபி சுவையான புளி ரசம். வாங்க எப்படி செய்யறதுன்னு போய் பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பூண்டு, வெந்தயம், ஜீரகம், பரமிளகாய், மிளகு, தக்காளி, சின்ன வெங்காயம் கொஞ்சம். இந்த அளவுக்கு இந்த பிளேட்ல இருக்கிற அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜார்ல எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிக்கலாம். பேஸ்ட்டாக அரைச்செடுத்தாச்சு. இந்த ரசம் ரொம்ப சுவையாக இருக்குங்க. ஒரு ரெண்டு எலுமிச்சம்பழம் அளவுக்கு, பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுருக்கேன். அரை மணி நேரம் இருந்து அரை மணி நேரம் ஊறுனா போதும். நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். மினிமம் கால் மணி நேரம் இருந்தாவே போதும். புளியை பொறுத்துங்க, நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நான் கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது கரைச்சி வச்ச புளியில் ஒரு அரை லிட்டர் இல்லைனா தேவையா எவ்வளோ புளிப்பு தேவையோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கலாம். அது கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க. அதே மாதிரி அப்புறம் அரைச்சி வச்சுருந்த மசாலாவையும் அதிலே போட்டு நல்லா வணக்கிடலாங்க. ரொம்ப வணக்க வேணாம், ஜஸ்ட் இப்போ போட்டு இப்படி திருப்பினா போதும். அப்புறம் கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, ரசம் ரெடிங்க. இப்போது நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. ரசத்துக்கு எப்பவுமே கொஞ்சம் ஜாஸ்தி புளி புளிப்பு இருக்கனால ஜாஸ்தி உப்பு போடுற மாதிரி இருக்குங்க. ஒரு ஸ்பூன் நாட்டு சக்கரை போடுறேன். இது ரொம்ப டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. ஒரு ஸ்பூன் நாட்டு சக்கரை போட்டிங்கன்னா ரசம் இன்னும் சுவையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி ரசம் அரைச்சி வரப்போ ஆஃப் பண்ணிடுங்க. நம்ம வந்து ஃபுல்லாக கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணால் டேஸ்ட்டாக இருக்காது ரசம். இந்த மாதிரி பக்கத்தாலே நின்று நுரைச்சி வர டைமில் ஆஃப் பண்ணிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ரசம். பாருங்கள், இந்த மாதிரி தான் நுரைச்சி வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.